ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் குக்கிங் அண்ட் பியாண்ட் பை இந்து.G. இன்றைக்கி சுக்கும் மிளகும் போட்டு ஒரு காரக்குழம்பு மாதிரி வச்சுருக்கேன். நிறைய பூண்டு போட்டிருக்கேன். அது எப்படின்னா, சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இது மூணுத்தையும் மிக்சியில் குறைன்னு அரைச்சிட்டேன். அதுக்கப்புறம் புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சு ரெடியாக வச்சுட்டேன். அதுக்கப்புறமா என்ன பண்ணேன்னா, கடாயில் நல்லெண்ணெய் நிறைய விட்டு அதுக்கு வந்து வடகம் போட்டு தாளிச்சிட்டு, அதுக்கப்புறம் இந்த வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை நசுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டேன். நல்லா வதக்கின பிறகு அதுக்கு வேண்டிய மிளகாத்தூள், தனியா, சீரகம், அது மூணுத்தையும், மிளகுத்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தனியாத்தூள் எல்லாத்தையும் போட்டு கொஞ்சமாக போட்டு அதையும் நல்லா தண்ணியில் கரைச்சி விட்டு கொதிக்க விட்டுட்டு, அதுக்கப்புறம் புளி கரைச்சி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதையும் போட்டு நல்லா கரைச்சி விட்டுட்டேன். அதில் கரைச்சி கடைசியில் வரத்துக்கு முன்ன இந்த சுக்கு மல்லி காஃபின்னு இந்த கௌரி சமையலறை அவங்க சேல் பண்ணுறாங்க. அதுலேயும் அது சுக்கும் இருக்குது, மல்லியும் இருக்குது. எனக்கு பயங்கர கோல்ட் அண்ட் ஃபீவர், அதனால் இது ரெண்டுத்தையும் இந்த குழம்புலே போட்டுட்டேன்னா நம்ம எல்லாருக்குமே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை ஒரு ஸ்பூன் கடைசியில் போட்டு ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்கிட்டு பசு நெய் ஒரு ஸ்பூன் விட்டு அப்படி கலந்து வச்சுட்டேன். இதுதான் சுக்கு மல்லி. அது காஃபி போடுறாங்களே, அந்த பவுடர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் அது மணக்குது. ஆக்சுவலாக சுக்கு இருக்குது அதில். ஸோ நான் வந்து மிளகு தனியாக வேறு கூட இதில் போட்டிருக்கேன். ஸோ நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்ஸ் வெரி ஹேண்டி. ஜஸ்ட் ரெடியாக பவுடர் இருக்குது நமக்கு. இந்த மாதிரி நம்ம செய்தோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஈஸியாக நம்ம இந்த கோல்டு, இப்போ பயங்கர கோல்டு வருது, எல்லாருக்கும் காஃப் வருது. எனக்கு ஒரு 10 டேஸாக அந்த கோல்டு போகவே இல்லை. இப்போ தான் கொஞ்சம் நான் விடுபட்டிருக்கேன். அதனால் இன்றைக்கி எனக்கு காரமாக மிளகு, பூண்டு இதெல்லாம் போட்டு சுக்கு மல்லி எல்லாம் போட்டு சாப்பிடணுன்னு ஒரு ஐடியா தோணுச்சு. காலையில் எழுந்த உடனே ஃபஸ்ட்டு அந்த கௌரி சமையலறை அவங்களுடைய இதை எடுத்து வச்சுட்டு இந்த பொடியை நான் போட்டு அப்படியே இதை மாதிரி நான் உங்களுக்கு நல்ல இது மாதிரி சுக்கு மல்லி காஃபி இது கௌரி சமையலறை அவங்க ரொம்ப நல்ல ப்ராடக்டாக விற்கிறாங்க. ஆக்சுவலி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நல்ல ஹைஜீனிக்காக ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. தேங்க்யூ ஸோ மச். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் சேனல் அண்ட் ஷேர் வித் யர் ஃப்ரெண்ட்ஸ். கிவ் மீ a thumbs up if you like my video. Thank you so much.